வணக்கம் நண்பர்களே. இந்த கண்ட்ரோலில் வந்து கிரவுண்டை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கிரவுண்டை நேராக கொண்டு வந்து இந்த கிளாஸ் ஆடியோ போர்டில் இந்த இடத்துல கிரவுண்டு எடுத்திருக்கேன். அடியில் நீங்கள் எடுத்திருப்பேன், அதுலேருந்து கிரவுண்டு எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த பவர் சப்ளைலேருந்து எடுக்கக்கூடாது கிரவுண்டு. அடுத்து இந்த வெள்ளை வயர் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நேராக கொண்டு வந்து இந்த யூஎஸ்பி போர்டில் மைனஸ் இருக்கு பாருங்க, அதாவது கிரவுண்டு இருக்கு பார்த்தீங்களா, கிரவுண்டை கொண்டு வந்து இந்த கண்ட்ரோலில் கொடுத்துருக்கேன். நான் இந்த ரெகுலேட்டரில் ப்ளஸ் வோல்ட் மட்டும் தான் எடுத்திருக்கேன், கிரவுண்டு கொடுக்கல. கிரவுண்டை வந்து நான் இந்த கண்ட்ரோலில் கொடுத்துட்டேன். இது வந்து ஒரு 6 இன்ச்சு ஸ்பீக்கரு இல்லை 8 இன்ச்சு ஸ்மால் மேக்னெட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இந்த கிளாஸ் ஆடியோ போட பொறுத்தளவுக்கு வோல்ட் வந்து கூட கொடுக்கணும். நம்ம இதில் 12 வோல்ட் தான் கொடுக்குறோம் இந்த போட பொறுத்தளவுக்கு. அப்படிங்கும்போது கொஞ்சம் வால்யூம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஹெவி மேக்னெட் யூஸ் பண்ண வேணாம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.